ஹலோ, வெல்கம் டு மை குக்கிங் சேனல். டுடே குக்கிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியான டேஸ்டியான தூதுவளை சூப். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தூதுவளை இலைகள் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். முள் இருக்கும், பார்த்து க்ளீன் பண்ணுங்கள். பூண்டு, மிளகு, நெய், ஒரு காஞ்ச மிளகா, சீரகம், இஞ்சி, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கேஸ் பற்ற வச்சுக்கிறேன். ஒரு சின்ன கடாய் வச்சுட்டு, கடாய் ஹீட் ஆனதும் நெய் சேர்க்கணும். நெய்யில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விட்டமின் ஏ இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, டீ செல்ஸ் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த டீ செல்ஸ் வந்துட்டு நம்மளோட இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. பியூட்ரிக் ஆசிட் இருக்குது, நம்மளோட குடல் புண்களெல்லாம் நெய் ஆற்றும். அதனால் கட்டாயம் நெய் சேருங்க, ஆயில் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நம்ம நெய் ஹீட் ஆனதும் 1 by 1 எல்லாத்தையும் ஆட் பண்ணி வதக்கி அரைக்கணும். நம்மளை அலர்ஜியெல்லாம் கூட நம்ம நெய் வந்துட்டு சரி செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெய் ஹீட்டான பேருக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்த பேருக்கு மிளகு, இஞ்சி, சீரகம், காய்ந்த மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட வேண்டாம். இதில் ஒன்றும் ஆர்டர்லாம் கிடையாது. நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி அரைக்கணும், அவ்வளோதான். அதனால் ஆர்டர்லாம் இல்லை. அதனால் நல்லா வதக்கணும். இந்த காஞ்ச மிளகாயில் கூட நம்மளுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, வெயிட் லாஸ்க்கு உதவும், சுகர் ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணும், அதில் பீட்டா கரோட்டின்ஸ் இருக்குது. இஞ்சியில் பார்த்தீங்கன்னா 40க்கும் மேலே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நம்ம சுகர் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு, பிபி இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. நான் தூதுவளை இலைகளை சேர்த்துக்கிறேன். தூதுவளை இலைகள் வந்துட்டு நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கோங்க. ஈசினோஃபிலியா, லங்ஸ் ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பரான ஒரு மருந்து இது. ஓகே, நல்லா வதங்கியாச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைக்க வேண்டியதுதான். நம்மளோட இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே நம்மளோட இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ணும். பூண்டாகட்டும், சீரகமாகட்டும், மிளகாகட்டும், எல்லாமே. இதில் வந்து மிளகுல பார்த்திங்கன்னா கால்சியம், அயனு, பாஸ்பரஸு, தயமின், ரிபோஃப்ளாவின், நியாசினமின், இது போல் நிறைய சத்து இருக்குது. எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நான் அரைச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். அரைச்சாச்சு. இப்போ அரைச்ச பேருக்கு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். பாத்திரத்தை மாற்றியாச்சு. இப்போ அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு சூப்புனாலே கார்ன்ஃப்ளவர் போடுவாங்க ஒரு திக்னஸ்க்காக. அதனால் நானும் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். நான் எனக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கிறேன். அந்த மிக்சர் ஜாரில் கொஞ்சம் ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதில் ஊற்றி அப்படியே கொதிக்க வைக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான சூப்பு தான். இதை அப்படியே அடுப்பில் ஏற்றிட வேண்டியதான். ஸ்டவ் பற்ற வச்சு அப்படியே அடுப்பில் ஏற்றிட வேண்டியதான். ரொம்ப சிம்பிள். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈசினோஃபிலியா, லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. இதில் வந்து நான் இந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் ஆர்டினரி உப்பு கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்த பிறகு நம்ம சூப் ரெடி ஆகிடும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்க இந்த சீசனில் நம்மளுக்கு இம்யூனிட்டி பவர் ரொம்ப முக்கியம். இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே நம்மளோட இம்யூனிட்டி பவருக்கு ரொம்ப நல்லது. ஓகே, சூப் இஸ் ரெடி. ஃபைனலாக இது மாதிரி சோலா சிப்ஸ் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. தேங்க்யூ ஸோ மச்.